வெல்கம் டு ஃபீனிக்ஸ் லேர்னர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம எப்படி கியூபிக்ஸை சிம்பிளாக 8 ஸ்டெப்ஸில் சால்வ் பண்ணுறது, அதோட ஃபார்முலாஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கியூபிக்ஸை சால்வ் பண்ணுறதுனால நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்பவே கம்மியாகுது. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஐக்யூ லெவல் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுது. ஸோ இந்த சால்வ் பண்ணுறதுல நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஸோ இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஸோ இதுதான் அந்த 8 ஸ்டெப்ஸ். ஸோ இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நான் இதுலேயும் வீடியோலையும் கொடுத்துருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் அந்த 8 ஸ்டெப்ஸ். ஸோ இந்த மாதிரி இந்த ஸ்டெப்ஸை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி கியூபிக்ஸை சேர்த்துட்டே வந்தீங்கன்னா ஃபைனலில் உங்களுக்கு எல்லா கலருமே சால்வ் ஆகிடும். ஸோ இது எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி சால்வ் பண்ண வீடியோ பார்க்கலாம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும்தான் கலர் சால்வ் ஆகும். ஏதாவது ஒரு ஸ்டெப்பில் ஒரு மிஸ்டேக் பண்ணாலுமே கண்டிப்பாக சால்வ் ஆகாது, ஃபுல்லாகவுமே கொலாப்ஸ் ஆகிடும். ஈவன் நீங்கள் ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிட்டு ஒரு சின்ன ரைட்டுக்கு பதிலாக லெஃப்டில் நீங்கள் டர்ன் பண்ணிங்கன்னா கூட ஃபுல்லாகவுமே கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ கேர்ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சால்வ் பண்ணுங்கள். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெளிவாக கொடுத்துருக்கேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஸோ நீங்கள் அதை நல்லா ரெஃபர் பண்ணிவிட்டு தென் நீங்கள் சால்வ் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இப்போ நம்ம சால்வ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ்.